ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு வந்து இஸ்கான் கோயில் இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு 12வது சாப்டர். ரொம்ப நல்ல இன்ட்ரெஸ்டிங் சாப்டர். எப்படி பக்தி பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போறோம். இல்லாட்டாலும் அதுதான் பார்த்துட்டு இருக்கோம். இருந்தாலும் பகவான் ஒரு ஸ்டெப் அவரும் கீழே இறங்கி வந்து நமக்கு சொல்றாரு, இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ண முடியலையா, இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து நமக்கு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் காட்டி கொடுக்குறாரு. அப்ப நம்ம வந்து இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் ஹரே கிருஷ்ணா நாம ஜெபம் இது சொல்லலாம். மியூட்ல எல்லாருமே சொல்லுங்க. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. यार जपम यार एडता गॉट दैट नेम. हरे कृष्णा यार जपम एडता इनकी कृष्णा படிங்க. நீங்க இது பிரணத்தி படிக்கிறீங்களா? அப்பதான் பழக்கம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அநானதிமிராந்தஸ்ய மாதாஜி மாதாஜி ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய அஜ்ஞானம் அஜ்ஞானம் ஞானம் அஜ்ஞானம் அநானதிமிராந்தஸ்ய ஞானஞ்சனசலகயா சசுர் உன்மிலிதம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் என புத்தலே ஸ்வயம் ருபஹ ததமஹ்யம் ததாதிஸ்வ பதந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவம்ச ஸ்ரீ ரூபம் சக்ரஜாதம் சகாகண ரகுநாததான்விதம் தம் சஜீவம் சத்வைதம் சவாதுதம் பரிஜான சகிதம் कृष्ण सैतन्य देवम श्री राधा कृष्ण पातांसह कान ललिता श्री विशाखान्वितं स. हे कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगद्पते गोपेश गोपिका कंतंत राधा कांत नामोस्तुते. दप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्रह्माणहिताय च जगद्भूताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदन्ताय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्याय नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचार्यणि निर्विशेष शून्यावती वासात्य देशधारिणे पंचतत्वात्महं कृष्णं भक्तरूपस्वरूपं भक्तवतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिहं. जय कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरव भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण. Thank you மாதாஜி. கான்ஃபிடன்ஸ் வந்துடுது. கடைசியில் படிக்கும்போது நன்னா படிக்க ஆரம்பிச்சு. ஆனா முதல்ல தப்பு தமிழ்ல தான் இருக்கு. அப்போ உங்களுக்கு தப்பு வருதுன்னா அது கான்ஃபிடன்ஸ் இல்லை, அவ்வளவுதான். ஓகே, அதனால டோன்ட் ஃபீல் எனக்கு தெரியாதோ அந்த மாதிரி நினைக்கவே வேண்டாம். தமிழ்ல தான் போட்டுருக்கு. மெதுவா படிச்சா வரும். 2 டைம் இந்த மாதிரி உங்களுக்கு சான்ஸ் கொடுத்தேன்னா நீங்களே படிக்க ஆரம்பிச்சிடும். கரெக்டா படிப்பேன். ஓகே, ஓகே. பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்வோம். எஸ், இன்னைக்கு என்னது அத்தியாயம் 12லயோ நான் என்ன 12 இது தப்பு போட்டு 12. இன்னைக்கு வந்து 12வது அத்தியாயம். அப்புறம் பக்தி யோகம். பக்தியில எப்படி முன்னுக்கு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி அதை தான் சொல்றோம். ஆனா இதுல வந்து பகவானே வந்து நமக்கு அவ்வளவு ஸ்பூன் ஃபீட் பண்ற போல பண்றாரு.
கமாண்ட்மெண்ட் மாதிரி எல்லாம் இல்ல. நமக்கு இதுல எப்படின்னா ஸ்கிரிப்சர்ல எல்லாம் கமாண்ட் இதுதான் பண்ணணும், இப்படிதான் இருக்கணும், கோயிலுக்கு வந்துதான் ஆகணும், அந்த மாதிரி எல்லாம் இது கிடையாது. நம்ம சொல்லியிருக்காரு பண்ணா நல்லது அப்படின்னு. அது நம்ம சீரியஸா எடுத்தோம்னா நல்லது. ஓகே, இப்ப இது வந்து என்னது, அவரது தெய்வீக கிருபையின் போதனைகளின் அடிப்படையில் அவை சரண் பக்தி வேதாந்த சுவாமி நிறுவனர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சமூகம் அவர் சொன்ன பர்பட்லா இருக்க அதோட மீனிங் வச்சு அதெல்லாம் தான் நம்ம படிக்க போறோம். நேத்து 11வது சுருக்கம் என்னது, அத்தியாயத்தோடு அர்ஜுனா தனது யூனிவர்ஸ் இது உலகளாவிய வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கூறுகிறார். அப்புறம் அவர் காட்டுறார், பகவான் கிருஷ்ணா தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கிறார். அப்புறம் உலகளாவிய வடிவத்தில் அர்ஜுனனை அவர் பார்த்து எப்படி ஒரு ஆச்சரியப்பட்டு போறார், எப்படி அவருக்கு உள்ளரிக்கிறது அதெல்லாம் பார்த்தோம். அர்ஜுனனின் உலகளாவிய வடிவத்தில் அனுபவம் அவர் அனுபவிச்சும் அந்த ஸ்லோகம் நிறைய சொல்றார். 15ல இருந்து 31 வரைக்கும் அவர் சொல்லிட்டே போறார். ஆஹா ஊன்னு எல்லாம் சொல்றார். கிருஷ்ணாவின் பதில், அதுக்கு பதிலும் சொல்றார். அர்ஜுனனின் ஜபங்கள், அப்புறம் ஹே மாதவா ஹே யாதவா, அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும் அந்த ஸ்லோகம்லாம். இப்ப அதெல்லாம் அவருக்கு அப்புறம் கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தி தான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு எண்டு பண்ணிருக்கோம். இப்ப வந்து எப்படி அந்த தூய பக்தி நம்ம வந்து வெளிப்படுத்தி காட்டுறது அப்படின்னு படிக்க போறோம். இப்ப பக்தி ஓவர் இம்பர்சனலிசம், பட் இங்கிலீஷ்லயே போட்டு நம்ம பக்தி வந்து there are two aspects. ஒன்னு பர்சனலிசம், பர்சனல் பகவானா நினைக்கிறது, பகவான் வந்து ஒரு ரூபமா அவன் நினைச்சு வழிபடுறது. இன்னொன்னு வந்து அரூப வடிவம், எல்லாத்தையும் அவர் இருக்கார் இல்லையா. அப்ப அரூப வடிவத்துல கூட சில பேர் வந்து வழிபடுறாங்க. ஆனா நம்ம எப்படி ஃபாலோ பண்றோம், இஸ்கான்ல எப்படி ஃபாலோ பண்றோம், ரூபத்தை வச்சுதான் நம்ம வந்து பகவானை வந்து வழிபடுறோம். அது 12.1 இருந்து 7 வரைக்கும். மையாவேஷ்ய மனோ ஏமா, பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள். பக்தி வளர்த்துன்னு எப்படி முன்னுக்கு போறது, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், லேடர் எல்லாம் பார்த்தோம். பட் இதுல வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டாவே சொல்றேன். 8ல இருந்து 12 வரைக்கும் சொல்றார். மையேவமன ஆதர்சம் மையி, அப்புறம் கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள் என்னெல்லாம் இருக்கு. 13ல இருந்து 20 சமசத்ரோச்ச மித்ரே ச ததா, இது லாஸ்ட் ஸ்லோகம் நினைக்கிறேன். எஸ் கீதா மாதாஜி ஆரம்பிங்கோ. கிடுன்னு ஆரம்பிச்சுடலாம். ஹரே கிருஷ்ணா. கீதா மாதாஜி ஆரம்பிங்க. படிக்கிற மாதாஜி. படிங்க. அர்ஜுனோ வாச்சா ஏவம் சதாத யுக்தா ஏ பக்தாஸ்தித்வாம் பர்யுபாசதே ஏ சப்யா அக்ஷரம் அவ்யக்தம் தேஷாம் கே யோக வித்தமஹ. வெரி நைஸ், ரொம்ப நல்லா படிச்சேன். அதான் 18 சாப்டர் வரும்போது எல்லாரும் மாஸ்டர் ஆயிடுவார்கள். அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார் வந்து நல்ல மெச்சூர்ட் பீப்புள் யாரு அப்படின்னு. மெச்சூர்ட்னாக்கா மென்டல் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. பக்தி மார்க்கத்தை வந்து யாரு நல்ல பக்குவம் அடைந்திருக்கா, யாரு வந்து பகவான் நல்லா புரிந்து பக்குவமா பிஹேவ் பண்ணுவா அப்படின்னு. எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக பட்டிருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா. ஏன்னா there are 3 varieties நம்ம முதல்ல பார்த்தோம். ஒண்ணு வந்து பிரம்மன் ரூபத்துல வந்து வழிபடுறாங்க. பிரம்மன்னா என்னது, ஒளி வடிவமா இருக்காது. காலையில சூரியன் வந்தாலும் சூரிய அர்க்கியம் எல்லாம் பண்ணி அதையும் வழிபட்டு பகவானும் சூரிய பகவான் ஒரு பகவான் இல்லை. சூரியன் இல்லைனாக்கா ஒண்ணுமே இல்லை, ஜீவனே இருக்காது. சோ அதுவும் கரெக்ட் தான். அப்ப இங்கதான் பகவான் இல்லை, எல்லா இடத்துலயும் இருக்காரு. ஆனா பர்சனலிசம் இம்பர்சனலிசம், பர்சனல் ஒரு உருவ வழிபாடு நல்லதா இல்ல அருவ வழிபாடு பண்றாங்க சில பேர். அதுல யார் வந்து பர்ஃபெக்ட் அப்படின்னு கேட்கிறாரு. அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா, அவங்க வந்து பக்குவமானவர்களா, இல்லை இது ஒரு உருவம் இந்த மாதிரி ஒரு நம்ம ஹியூமன் பாடி இருக்கிறவங்க 2 கை 2 கால் அந்த மாதிரி இருக்கிற ரூபத்தை வந்து வழிபடுபவர்கள் சிறந்தவர்களா அப்படின்னு கேட்கிறார். பக்குவமானவர்களா. அதுக்கு பகவான் என்ன பதில் சொல்றார்? ஸ்ரீ பகவான் படிங்க ஜீவகுமாரி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச மய்யாவேஷ்ய மனோ யே மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தையா பரயோபேதாஸ் தே மே யுக்ததமா மதாஹ. கரெக்ட். என்ன படிச்சல் மாதாஜி? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் அதுக்கு பதில் என்ன சொல்றார்? தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் படுகிறார்கள். அப்படின்னா என்னது? தனிப்பட்ட உருவின் அப்படின்னா ஒரு பர்சனல் ஃபார்ம். பிகாஸ் நம்ம எல்லாம் ஒரு உடம்பு வச்சுட்டு இருக்கும்போது நமக்கு எப்படி கோரிலேட் பண்ண முடியும்னா, வேறொரு உடம்பு இருக்கிற அந்த மாதிரி பகவான் பார்த்தாதான் நமக்கு வந்து கோரிலேட் பண்ண முடியும். ஓஹோ நம்ம சாப்பிடுமே, அப்ப பகவானுக்கு வந்து நம்ம வந்து பசிக்குமே, நம்ம எல்லாம் வந்து உடை போட்டுக்கிறோமே, அவருக்கு தான் உடை போட்டுக்கணுமே, அவருக்கு ஒரு அலங்காரம் பண்றதா இருக்கட்டும், எல்லாம் அந்த மாதிரி ஒரு பர்சனல் கான்செப்ட்ல நம்மளால, பிகாஸ் வி ஆர் an embodied living அப்படின்னு பேரு. எம்போடினா என்னது? சோல் இருக்கு, அந்த சோலுக்கு ஒரு பாடி கொடுத்துருக்காங்க. அதே போல பகவானே நம்ம அந்த மாதிரி பார்த்தாதான் ஒரு ஈஸியா நமக்கு வந்து புரிஞ்சுக்க முடியும்.
ஞானிகள் இருக்கா, அவள்லாம் வந்து ஃபுல் அரூப இதுலயே வந்து நல்ல இதா இருக்கா. ஆனா நம்ம அப்படிதான் ஞானி இல்லையே. ஃபர்ஸ்ட் கட்ட நம்மளோட என்னன்னாக்கா நம்ம ஞானி கிடையாது, நம்ம வந்து ரொம்ப பேஸ் லெவல்ல இருக்கோம். நமக்கு புரிஞ்சுக்கலாம்னா ஈஸி லெவல் தான் நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி பகவானே சொல்ற இந்த ரூபம் நமது தனிப்பட்ட உருவின் மீது நீங்கள் வந்து மனதை நிலைநிறுத்தி நல்ல நம்பிக்கையோட எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்களே இது பக்குவப்பட்டவர்கள் சொல்லிட்டு பகவான் வந்து பதிலளிக்கிறார். அப்ப இதுல என்ன தெரிஞ்சுபடுத்து, கிருஷ்ணர் ரூபமா நம்ம வழிபடணும் அப்படி. எஸ், அடுத்தது 12.3 and 4 ஸ்ரீ பிரேம் அதை படிங்க. दोनों ரெண்டும் சேர்த்து எடுத்து. हरे कृष्ण माताजी 1 सेकंड चांस போய்டும் 1 सेकंडல. नहीं नहीं 1 मिनट नेट स्लो है, प्लीज प्लीज से मत करो. हाँ, एत्वक्षरमनिर्देशम् अव्यक्तं स एत्वक्षरमनिर्देशम् अव्यक्तं पर उपासते सर्वत्र गमचिन्त्यं च कूटस्थमचलं ध्रुवं सन्नियन्येन्द्रियग्रामं सर्वत्र समबुद्धयः ते प्राप्नुवन्ति मामेव सर्वभूतहिते रताः. சூப்பர், நைஸ், நல்லா படிச்சார். ऑडिबल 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 था. வெரி மச் பின்னாடில இருந்து எல்லாம் சத்தம் கேட்டது. थैंक यू. ஓகே, ஹரே கிருஷ்ணா. बैकग्राउंड बहुत है, सॉरी. ஆனால் தோற்றமளிக்காததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும் இப்ப வந்து உருவம் இல்லாதது வந்து வழிபடுறாங்க. சில பேர் பண்றாங்க, இல்லன்னு இல்ல. ஆனா அந்த மாதிரி பண்றது எப்படி இருக்குமா, எங்கும் நிறைந்திருக்கும், சிந்தனைக்கு எட்டாததும், மாற்றம் இல்லாததும், நிலையானதும், மற்றதுமான பூர்ண உண்மையின் அரூபத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகிறார்கள். அவருக்கு நிறைய கண்டிஷன் போட்டிருக்கான். நம்மள மாதிரி எல்லாம் இட் இஸ் இம்பாசிபிள் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம இப்ப பேபி ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். அப்ப என்னது, நமக்கு வந்து எல்லா புலன்கள் கட்டுப்படுத்தணுமா. அப்புறம் என்னெல்லாம் போட்டிருக்க, எங்கும் நிறைந்திருக்கும் பகவான அப்பா ஒரு என்னது புலனுணர்ச்சிக்கு அப்பாற்பட்டது. நம்ம வந்து இப்ப காது கண்ணு மூக்கெல்லாம் நமக்கு தெரியும், காதால கேட்கணும், கண்ணாலும். பகவானுக்கு தான் என்ன அவரோட உருவம் நம்மளோட மாதிரி பார்க்கறதுக்கு அப்படி இருந்தாலும் நமக்கு உருவம் வேற, ஆத்மா வேற. அவர் அந்த மாதிரி கிடையாது. அவர் ஆத்மாவும் பரமாத்மாவும் உருவம் எல்லாம் ஒன்னேதான். அப்ப அவர் அப்படி நமக்கு வந்து இட் இஸ் நாட் வெரி ஈஸி டு கன்செப்ட். அது புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு கஷ்டம். சிந்தனைக்கு எட்டாததும், மாற்றம் இல்லாததும், நிலையானதும், அசைவற்றதுமான அந்த மாதிரி ஒரு பகவானோட அந்த ரூபத்தை வந்து பூர்ண உண்மையின் அரூபத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள். அந்த மாதிரி யாரால முடியும்? ஞானியாலதான் முடியும். நார்மல் பர்சனால முடியாது. அவளும் எங்க போறா, அவ அதெல்லாம் நல்லா புரிஞ்சு பண்றாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி மெடிடேஷன் எல்லாம் பண்றா. ஆனா அவ வந்து பல்வேறு புலன்களை அடக்கி அந்த மாதிரி கட்டுப்படுத்தி அந்த மாதிரி எல்லாம் பண்றா. எல்லோரிடமும் சமநோக்குடன், புலன் மாத்திரம் கட்டுப்படுத்தல, யாரு பார்த்தாலும் ஒரு வேற்றுமையே கிடையாது, எனிமி கிடையாது, ஃப்ரெண்டு கிடையாது, எல்லாரும் சேமா அவங்க பாக்குறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபடுறார்கள். இறுதியில் அவர்கள் என்னை அடைகிறார்கள். பாதை எவ்வளவு கரடு முரடான பாதை. ஒரு இடத்துக்கு போறோம்னா ஒரு கரடு முரடான பாதை இருக்கு, ஒரு வந்து தார் ரோடு இருக்கு. நம்ம எதை ப்ரிஃபர் பண்ணுவோம்? இல்ல நான் அப்படிதான் போவேன்னாக்கா கஷ்டப்பட்டுதான் போகணும். இல்ல நமக்கு தான் தார் ரோட் போட்டு கொடுத்துருக்கா, நல்ல சிமெண்டோட நல்ல ரோடு, நம்ம அதுலதான் we will prefer to go. ஒரு எலிவேட்டர் இருக்கு, ஒரு லிஃப்ட் இருக்கு, ஒரு 40 மாடி கட்டடம் இருக்கு, மாடிப்படி ஏறியும் போகலாம். லிஃப்ட் இருக்குன்னாக்க என்ன ப்ரிஃபர் பண்ணுவோம்? ஈஸி வே தான் ப்ரிஃபர் பண்ணுவோம். அப்போ நமக்கு ஈஸி வே இஸ்கான்ல ரொம்ப ஈஸியா சொல்லி கொடுத்துருக்கான். நாம ஜபம் சொல்லுங்க, வேற ஒண்ணும் வேண்டாம். அதுக்கு குளிக்கணும்னு அவசியம் இல்லை. இது என்ன சாப்பிடறதுக்கு முன்னாடியோ பின்னாடியோ என்ன வேணும் நீங்க பண்ணலாம். அந்த நாமத்தை மத்தம் சொல்லிட்டு இருந்தா போறோம் அப்படி சொல்றான். சோ தட் இஸ் வாட் வி ஹேவ் டு பிராக்டிஸ். ரூபத்தை வந்து மனசுல நிலைநிறுத்தி நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணினா போறோம். இந்த மாதிரி பண்றது தப்புன்னு சொல்லலை, இங்கேயும் அவர் வந்து தப்பு சொல்லலை. ஆனா இது பண்றது கொஞ்சம் கஷ்டம். அது வந்து அடுத்த இதுல சொல்லுவார். ரொம்ப ஞானியால பண்ண முடியும். அவள்னா ரொம்ப புலன்லாம் கட்டுப்படுத்துறவாழ்க்க முடியும். எஸ், அடுத்தது வைதை மந்தை படிங்க. क्लेशो अधिक ஒரு நிமிஷம் அப்பாச்சி. क्लेशो अधिकदास्तेषाम् अव्यक्त सप्तचेतसाम् अव्यक्ता हि कदिर्दुःखं देहावद्भिर् अवाप्यते. கரெக்டா படிச்சார். எஸ், அப்ப என்னது போட்டிருக்கு? எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். பகவான் சொல்ற, நம்ம சொல்லல. அந்த பாதை கொஞ்சம் கடினம் தான். ஆனா
ஞானிகளுக்கு அது ஈஸியா இருக்கும். ஏன்னா ஞானிகளுக்கு உடம்புன்னே ஒரு எண்ணமே இருக்காது. உடம்புல என்ன வியாதி வந்தாலும் நிறைய மகாத்மாக்களை நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, உடம்புல வியாதி வரும், அதெல்லாம் பரவாயில்ல. இது கூட வந்து என்னது அந்த என்ன சொல்லுவா அதுக்கு, அந்த மயக்க மருந்தெல்லாம் போடக்கூடிய மாட்டா, அப்படியே நீ ஆபரேஷன் பண்ணி எடுத்துடும் அப்படியெல்லாம் சொல்லி. ஏன்னா அவளுக்கு அந்த பாடி வந்து வேற விதமா தான் பாக்குறான். நமக்கு வந்து பாடி நம்மளோட எப்படின்னு பாக்குறோம் இல்லையா, அவ வேற விதமா வந்து அவளுக்கு பெயின் கூட தெரியாதான். அப்ப அந்த மாதிரி வந்து ஞானிசாலதான் முடியும், சிம்பிள். சோ ஆனா பகவானே சொல்றார் அந்த மாதிரி வந்து அருவத்தன்மையோட அரூபத்தனமா வந்து என்னை வழிபடுறவங்களுக்கு அந்த பாதை கொஞ்சம் பற்றுதல், அந்த மாதிரி பற்றுதல் கொண்டவர்களுக்கு அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினம், மிகவும் போட்டிருக்கு, மிகவும் கடினமானதாகும். அவையில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்பொழுதும் சிரமமாகும். அப்போ ஞானிகள்லாம் பண்றாங்கன்னா அவளால முடியுது. தேர் நாட் நார்மல் ஹியூமன் பீயிங்கே இல்லையே, அவ ரொம்ப மன வளர்ச்சியோட. சரி கிருஷ்ணா மியூட்ல இருக்கேன். அப்ப அவளால முடியும். அதனால பட் நார்மல் இது வந்து எழுதியிருக்கிறது நார்மல் பீப்புளுக்கு, நம்மள மாதிரி பாடி இருக்கிறவர்களுக்கு, உடலை உடையவர்களுக்கு எப்பொழுதும் சிரமமாகும். அப்ப நமக்கு உருவ வழிபாடுதான் நமக்கு வந்து சொல்லி கொடுத்திருக்கா. we have to follow that. yes. அடுத்தது 6 and 7 அம்புஜாவளி பாத்தே படிங்க. ஏது சர்வாணி கர்மாணி மயி சந்நியஸ்ஸ மத்பரா அனன்யேனைவ யோகேன மாம் த்யாயந்த உபாசதே தேசாம் அகம் சமுத்தர்த்தா மிருத்யு சம்சார சாகராத் பவாமி நரோஸ் பார்த்த மய்யா வேசிஸ்த சேததாம் பவாமி நசிராத் பார்த்தா மையா வேசிஸ்த சேதசாம். நல்லா படிச்சேன். அப்ப இதுல என்ன சொல்றார், ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக தொடர்ந்து பிழறாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை எண்ணில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ இந்த மாதிரி எல்லாம் வந்து புலன்களையும் கட்டுப்படுத்தி பக்தி தொண்டில் எல்லாம் எப்பவுமே இது பண்ணி தியானம் பண்ணிட்டு பகவான என்ன வேலை பண்ணாலும் பகவானோட தியானத்தை அது பண்ணுமா. மனசை வந்து எண்ணில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிருதாவின் மகனை அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுவனாக நான் இருக்கிறேன். இந்த சம்சார சாகரத்திலிருந்து கூட்டின் போறதுக்கு அவர் வெயிட் பண்றார். ஆனா இந்த மாதிரி நீங்க ரொம்ப தியானம் பண்ணுங்க. என்ன வந்து மனசார நீங்க வந்து என்ன வேலை பண்ணாலும் பரவாயில்ல, ஆனா மனசு இங்க இருக்கணும், பகவானை லயிச்சு பகவான் பேர்ல ஒரு நல்ல நம்பிக்கையோட நீங்க பண்ணுங்க. அப்ப உங்களை வந்து நான் கையை பிடிச்சு தூக்கி இந்த சாகரத்துல இருந்து மீட்டு கொண்டு போய் விடுவேன் அப்படின்னு இதுல again ஸ்லோகால கொடுத்திருக்கு. நோபடி ஹஸ் கன்காக்டட், இந்த மாதிரி எழுதி இதெல்லாம் சேர்த்து மாத்தி போட்டிருக்காங்கன்னு சொல்லவே முடியாது. அந்த மாதிரி பகவான் தான் சொல்றாரு இதெல்லாம். ஓகே, இப்ப ஒரு பக்தி அவர் வந்து சொல்ல போறார். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து தனிப்பட்ட பக்தி எப்படி வந்து முதல்ல ஸ்டெப் எப்படி எடுக்கணும், பக்தி பண்றதுக்கு என்ன பண்ணணும். லதா மாதாஜி படிக்கும். லதா மாதாஜி மியூட்ல இருக்கா, படிக்கும். மய்யேவ மன ஆதர்ஷ மயி புத்திம் நிவேஷய நிவசிஷ்யசி மய்யேவ அத ஊர்த்தவம் ந சம்சய. சம்சயம்னா டவுட், சம்சயம் டவுட்டே இல்லை. என்ன டவுட் இல்லை, எவ்வளவு ஸ்லோகத்துல சொல்றேன். டவுட் இல்ல, சந்தேகம் இல்லைன்னு சொல்லிட்டே இருக்க. ப்ராமிஸ் பண்றேன் இல்ல, இனிமே வரும். நான் ப்ராமிஸ் பண்றேன் பகவான் சொல்லுவார். அப்போ நம்ம மனுஷா கேட்கறது இல்லைன்னா வெரி பேத்தட்டிக் சிச்சுவேஷன். மியூட் எல்லாரும் மியூட்ல இருக்கணும், கஷ்டம் இருக்கணும். ஓகே, அப்ப இதுல என்ன சொல்ற, முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்பொழுதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. எப்போ உன்னோட இன்டெலிஜென்ஸ் என்னெல்லாம் நீ வந்து உன்னோட ஸ்மார்ட்னஸால நீ என்னெல்லாம் அச்சீவ் பண்ண பாக்குறிய எல்லாம் என்ன நினைச்சு பண்ணு. தனிப்பட்ட பக்தி, அனன்ய பக்தி அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நல்லா அந்த மாதிரி பக்தி காட்டு. வேற ஒன்னும் தாட் இல்லை, எல்லாம் என்னையே நினைச்சது, எல்லாம் போக்கஸ்ட். என்ன செய்கை பண்ணினாலும் என்ன செயல் பண்ணாலும் என்ன நினைச்சு நான் அந்த மாதிரி பண்ணு அப்படிங்கிறாரு. அதுக்கு வந்து அடுத்த ஸ்டெப் என்ன சொல்றாரு, அது முடியலையா சாதனா பக்தி பண்ணு அப்படிங்கிறாரு. லதா மாதாஜி படிச்சுட்டோம் இல்லையா, டவுன் பண்ணிடுங்க. சங்கரநாராயண் பிரபுஜி படிங்க. அதசித்தம் தமாதாத்தும் ந சக்னோஷி மயி ஸ்திரம் அபியாச யோகேன ததோ மாம் இச்சாப்தும் தனஞ்சய.
வெரி நைஸ். அப்ப ரெண்டாவது என்ன சொல்றாரு? ஃபர்ஸ்ட் வந்து அனன்ய பக்தி பண்ணுங்கோ, என்னையே இலக்கா வச்சுன்னு ஃபுல்லா என்ன வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணுங்க அப்படிங்கிற. அடுத்தது என்ன சொல்றார்? செல்வத்தை வெல்பவனான என்னதன் அர்ஜுனா, அவருக்கு வந்து தனஞ்சயான்னு பேர் இல்லையா? செல்வத்தையும் வென்ற, அவர் செல்வத்துல எல்லாம் வந்து மயங்க மாட்டார், செல்வத்தையும் வென்றவன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு, தனஞ்சயான்னு. எனதன்ப அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிழறாது நிலை நிறுத்த முடியாவிடில். ஓகே, உனக்கு அந்த மாதிரி பண்ண முடியல, நிறைய வேலை இருக்கு, அந்த சில சமயம் நீ வந்து என்ன மறந்து போயிடுற, ஃபுல்லா என்ன கான்சென்ட்ரேட் பண்ண முடியலைன்னா, இதெல்லாம் நமக்கு சொல்றதுதான், எந்த நேரம் அப்படி இருங்கன்னு. ஓகே, உங்களுக்கு அப்படி இருக்க முடியலைன்னா என்ன பண்ணலாம்? நிலை நிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. பக்தி யோகத்துல இது ஒழுக்க நெறியன்னா எனது காலையில் சீக்கிரம் எழுந்துக்கணும், முதல்ல அதுல இருந்து ஆரம்பிக்கிறோம். நேற்று பார்த்தோம் இல்லையா? 5 மணிக்கு எழுந்திருங்கள், 5 மணிக்கு முன்னாடி எழுந்துக்கலாம். அபவ் 50s எல்லாம் இருக்கிறவா எழுந்துக்கலாம், ஏன்னா தூக்கம் கம்மியாயிடும். சோ யூ கேன் கெட் அப் ஸ்டில் மோர் early. நம்ம அழகா மங்களார்த்தி எல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் தான் பக்தியில ஒரு இது ஸ்டெப். வெறும் இஸ்கான்ல இருக்கிறதுனால இது மங்களார்த்தி எப்படின்னு சொல்ல, நம்ம கோயிலே எல்லாம் நிர்மாலய தரிசனம், என்னது இந்த தரிசனம்லாம் பார்க்க போயின்னு தானே இருக்கா இல்லையா? நிறைய பேர் போறா. பக்கத்துல கோயில் இருக்குன்னா என்ன பண்ணுவா? காலையில் சீக்கிரம் விஸ்வரூப தரிசனம், விஸ்வரூப தரிசனம் பார்க்க இப்போதான் போறா. இஸ்கான்ல தான் இந்த கான்செப்ட் இருக்குன்னே கிடையாது. இல்ல போறவானா போதான் செய்யறா. ஆனா நம்ம தெரியாதவன் என்ன பண்றா? பொறுமை, சூரியன் வந்து எழுப்பினா அப்புறம் என்னடா பொறுமை, வெளிச்சம் வந்து கண்ணு பூசும் போது என்னன்னா பொறுமைன்னு எழுந்துக்கிறா. அப்போ பக்தியில அதெல்லாம் கிடையாது. பக்தியில யூ ஹேவ் டு கெட் அப் early. பகவானை வரவேற்கிறதுக்கு நம்ம வரவேற்கணும் இல்லையா? அவர் என்ன நம்மளை எழுப்புறது, நம்மள வரவேற்கணும். அப்ப இப்ப என்ன ஈஸியா ஆயிடுச்சுன்னா, எல்லாம் ஆன்லைன் ஆனதுனால எங்கேயும் போக வேண்டாம், வர வேண்டாம். டிக்டாக் எல்லாம் ஆன் பண்ணினா மங்களாரத்தி காட்டுறா, கொட்டா, ஜபம் பண்றா, பார்க்க கண் குளிரணும். அவ்வளவு ஒரு ஆனந்தமா இருக்கும். நமக்கு வீட்டுல உட்காந்து, அது மெயினா என்னன்னா வீட்டுல உட்காந்துப்படி இதெல்லாம் தெரியாது நமக்கு. இப்ப நம்ம எவ்வளவு நல்ல கலியுகத்துல என்ன சொல்லி அந்த இதுல வந்தது, கலியுகத்துல எல்லாம் கஷ்டமா இருந்தாலும் ஹரே கிருஷ்ணா. இது ஒண்ணு நல்லது என்னன்னாக்கா, ஜபம் பண்ணினா போகணும். நம்ம யாகம் பண்ணணும், கோயில்ல போயிட்டு அர்ச்சனை பண்ணணும், வழிபாடு பண்ணணும், அங்க போயிட்டு பஜனை பண்ணணும், அப்புறம் மெடிடேஷன்ல உட்கார்ந்து இருக்கணும் மணிக்கூர் கணக்கா, சாப்பாடு இல்லை, உறக்கம் இல்லை அப்படின்னு எல்லாம் அந்த மாதிரி ஒண்ணுமே சொல்லி சிம்பிள் ஜப்பா பண்ணலாம். அது இஸ்கான்ல இன்னும் சிம்பிளா இருக்கா. இன்னும் they want everybody to do இது பக்தியில வாங்குவோன்னு தான் சொல்றேன். எல்லாரும் பக்தி பண்ணுவோம், அப்புறம் மெதுவா மேல போனோம்னு தான் சொல்றேன். அதனால யாரு பக்தியே இப்ப தெரியாது, முதல்ல இருந்து நாங்க பண்ணி பழகினதே எங்க பெரியவாள்லாம் சொல்லி கொடுக்கலன்னா ஆரம்பிக்கும். இப்ப ஆரம்பிக்கும், எப்ப ஆரம்பிச்சோம் இனிமேல இருந்தாவது ஆரம்பிக்கும். ஏன்னா அதுதான் நம்மளை வந்து இங்க இருந்து கரைத்து இது பண்ணி நம்மளை வந்து இங்க பகவானோட உலகத்துக்கு கொண்டு போகும். அந்த மாதிரி அப்ப ரொம்ப சிம்பிளா சொல்ற, குளிக்கணும்னு அவசியம் இல்லை, ஈஸ்ட பார்த்துன்னு பண்ணணும், இந்த மாதிரி அமைப்பு இது பண்ணணும், ஒண்ணும் இல்லை. காலையில் சீக்கிரம் இருக்கும், மங்களார்த்தி பார்க்கலாம், அதுக்கப்புறம் தூக்கம் வரதா தூங்கிடணும். தூக்கம் வராது மோஸ்ட்லி காலையில் எழுந்துட்டு இதெல்லாம் பார்த்தா ஃப்ரெஷ்னஸ் தான் ஆகும். தூக்கம் போய் படுத்தோம்னு நினைச்சா தூக்கம் வராது. ஜப்பா பண்ணுங்க, அப்போ அழகா ஜபம் பண்ணலாம். எவ்வளவு நம்ம நிறைய ஜபம் பண்றோம், நம்ம அக்கௌண்ட்ல தான் இன்க்ரீஸ் ஆகும். இது என்னது போகும், சேகரிச்சுட்டே போகும். குழந்தைகள் சொல்ற பிக்கி பேங்க், பகவான் கிட்ட பிக்கி பேங்க் இருக்கு, நம்ம போடுற நாமக்கள்லாம் அங்க போய் சேரணும் அப்படின்னு. சோ அடுத்தது என்னது? சாதனா பக்தி, ரெண்டாவது ஸ்டெப் இது. செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிழறாது நிலைநிறுத்த முடியாவிடும் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. இப்போ இது மாதிரி வந்து காலையில் சீக்கிரம் எழுந்துக்கலாம். ஃபர்ஸ்ட் டே எல்லாம் புரிஞ்சு வராது. ஏதோ பண்றா, சரி பார்க்கலாம். ரெண்டாவதுலே ஒரு மாதிரி ஒரு வாரம் கண்டினியூஸ் பண்ணுங்க, இது ஒரு மாதிரி நன்னா இருக்கே, அழகா வருதே, நானும் ஜப்பா பண்ணலாமே, கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகினது. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்னது? அந்த ஸ்டேஜுக்கு நம்ம வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. எந்த நேரமும் பகவானோட சிந்தனையில அந்த லெவலுக்கு நம்ம போய்விடுவோம். அப்ப ரெண்டாவது என்னது ஸ்டெப்? சாதனா பக்தி. சாதனா பக்தியிலேருந்து அனன்ய பக்திக்கு நம்ம மாறி விடுவோம். நமக்கே தெரியாது, அந்த ப்ராசஸ்ல போயிட்டே இருக்கும். அடுத்தது என்ன சொல்றாரு? நிஷ்காம கர்ம யோக பக்தி, அந்த மாதிரி பண்ணுங்க. எஸ் பிரபுஜி, அரசு பிரபுஜி படிங்க. हरे कृष्णा। अभ्यास भय सर्म दोषी मत कर्म प्रमो भव मत अर्थम अभिकर्माणि कुर्वन् चित्तम अवाप्स्यसि। அப்ப இதுக்கு தேர்ட் ஸ்டெப் என்னது? நிஷ்காம். சரி, உனக்கு அதுவும் பண்ண முடியல, காலையில சீக்கிரம் எல்லாம் எந்திருக்க முடியாது, ஏன்னா ராத்திரி படுத்துக்கிறதே 2 மணி, அப்ப என்னதான் 4 மணிக்கு எந்திருக்கிறது, அப்படியா? சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். அப்ப என்ன பண்ண சொல்ற? பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. என்ன செயல் பண்றியோ அது எனக்கு வேண்டி பண்றேன், உன்னோட திருப்திக்காக இல்ல, பகவானுக்கு வேண்டி நான் பண்றேன். இப்ப இங்க என்ன போட்டிருக்கேன்னா, கோயில்ல ஒரு வந்து சுத்தம் பண்றாரோ, ஏதோ அது சிமெண்டோட பண்ற சம்திங் இஸ் டூயிங். நம்ம அங்கெல்லாம் விட, கோயில் எல்லாம் விட்டு நான் செதுக்கணுமா, பெயிண்ட் பண்ணுமா கேட்டா அதெல்லாம் இல்லையா? அது ஒன்னும் போட்டோ போட்டிருக்கு. நம்ம வீட்லயே கோயில் இருக்கு இல்லையா, நம்ம வீட்டுல எல்லாருமே சுவாமி ஷெல்ஃப் இருக்கும், அழகா அதை டெய்லி தொடச்சு அந்த வழக்கெல்லாம் படபடான்னு தேய்ச்சு எண்ணெயெல்லாம் விட்டு புது திரியெல்லாம் போட்டு சம்திங்
ஒரு டெய்லி கோலம் போட்டு இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தோமோ அதை விட ஒரு ஸ்டெப். நான் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தான் கோலம் போட்டேன்னா டெய்லி போட ஆரம்பிக்கலாம். நான்லாம் அப்பதான் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தான் இது விளக்க தேய்ச்சிருந்தேன்னா டெய்லியே பண்ண ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து அதை இம்ப்ரூவ் பண்ணிட்டு போகலாம். ஆனா எதுக்கு வேண்டி பண்றோம்? அது பரவாயில்லாம் பார்த்து ஆஹா உங்க வீட்டுல சுவாமி படியெல்லாம் ரொம்ப நன்னா மினுக்கிறது அதுக்கு வேண்டி இல்லை, பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு பண்றோம். அவருக்கு வந்து காத்தால ஒரு நேரம் தான் நான் வந்து சமையலோட லஞ்ச் மாத்திரம் தான் அவருக்கு வந்து ஆஃபர் பண்ணினேன். அதாவது டிஃபன்ல இருந்து ஆரம்பிக்கலாம். மார்னிங் ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் இருக்கு, அது நல்லா சுத்த ஆச்சாரமா குளிச்சு அதுல இருந்து ஆரம்பிக்கலாம். அதுவும் ஆஃபர் பண்ணலாம், மத்தியானம் ஆஃபர் பண்ணலாம், லஞ்ச் டின்னரும் ஆஃபர். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா என்னை நினைத்து நீ வந்து எல்லாம் பண்ண, எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சோன்னா என்ன ஆகும்? 2வது படிக்கு வந்துடும். என்ன பக்தி? சாதனா பக்தி போகும். இந்த சாதனா பக்தியில இருந்து அனன்ய பக்திக்கு போயிருக்கும். அதுதான் பகவான் சொல்றாரு, எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. நிஷ்காம கர்ம யோகா மாதிரி பண்ண. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். நீ அந்த 2வது படி 1வது படிக்கு நீ போய் விடுவாய். அப்படின்னு எல்லாம் இவ்வளவு எல்லாம் நமக்கு வந்து சிம்பிள் பண்ணி கொடுக்குற, சிம்பிளிஃபை பண்ணி கொடுக்குற. கண்டிப்புக்கிறாரு பண்ணிதான் ஆனாலும் சொல்றதே இல்லை பகவான். ஏன் அப்போ நம்ம கேட்கலன்னா எவ்வளவு பேர் வரா? பக்திக்கு வரதே இல்லையே. நிறைய பகவத்கீதா எவ்வளவு பேர் சேர்ந்தாக்கணும் வரது இல்லை. அப்போ பிராப்தம் இல்லைன்னு அர்த்தம். எஸ் ராஜேஸ்வரி மாதிரி படிங்க. இப்ப வந்து சகாம கர்மா. சகாம கர்மா. எஸ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதைதத் அப்யசக்தோசி கர்த்தும் மத்யோகம் ஆஸ்ரிதஹ சர்வ கர்ம ஃபலத்யாகம் ததஹ குரு யதாத்மவான். நல்லா படிச்சா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்க? சகாம கர்மா அப்படின்னா என்னது? ஆனால் என்னை பற்றி இத்தகைய உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் இல்ல அப்படியெல்லாம் உனக்கு வந்து பகவானை நினைத்தெல்லாம் என்னால் பண்ண முடியாது. ஓகே, 3வது ஸ்டெப் உன்னால் பண்ண முடியலையா? அடுத்து என்ன சொல்ற? உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலைநிறுத்த முயற்சி செய். நீ என்னெல்லாம் பண்றியோ சகாம, உனக்கு வேண்டி இப்ப சம்பாதிக்கிற எல்லாம் கரெக்ட் தான். உனக்கு வேண்டிய எல்லாம் நம்ம லைஃப்ல எல்லாமே we are doing for ourselves தான். பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் பண்றது கிடையாது. நம்ம சம்பாதிக்கிறது சரி, நம்ம சாப்பிடுறது எல்லாம் எனக்குன்னு தான் நம்ம இருக்கோம். அது என்ன பண்ணமா? அதோட இஃபெக்ட் பலம், அதோட சர்வ கர்ம ஃபலத்தியாகம். ஃபலம்னா என்னது? அதோட இது என்னது? அதுக்கு எனக்கு பிரபுஜி என்ன சொன்னாரு? பயன் ஐயோ மறந்துவிட்டு. அதோட பயன் செயல்களோட என்ன பலன் இருக்கோ அதெல்லாம் பகவான் பார்ப்பேன். நான் இவ்வளவு எல்லாம் பண்றேன், அது எனக்கு வேண்டி நல்லது வரும்னு சொல்லிட்டு நான் பண்ணல பகவானே, நீ பாத்துக்கோ. நான் பண்றது டியூட்டி நான் பண்றேன், எனக்கு வேண்டிதான் பண்றேன். அதுல என்னது நல்லது வரும் அதெல்லாம் நான் வந்து உனக்கே வந்து சமர்ப்பிக்கிறேன். அந்த மாதிரி நம்ம வந்து அந்த மாதிரி நீ பழகு. பலத்தை வந்து நீ வந்து தியாகம் பண்ணு. உனக்கு வேண்டி நீ பண்ற, உனக்கு வேண்டி சாப்பிடுற எல்லாம் உனக்கு இருந்து, ஆனா அதோட பலன் வந்து பகவான்கிட்ட கொடுத்துடும். அந்த மாதிரி பண்ணினா அந்த 4வது படி. அது அப்ப நீ 3வது படிக்கு அதுல இருந்து முன்னுக்கு வரலாம். அப்புறம் அதுல இருந்து 2வது படி, அப்புறம் முன்னுக்கு வரலாம். அதுக்கு ஒரு இது சொல்லலாமா மாதாஜி? அதுதான் நீங்க அன்னைக்கு கடமையை செய் பலனை எதிர்பாராதேன்னு வரும். அதுதான் கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே. உனக்கு கடமையை பண்ணும்போது என்ன ஆகும்? பலன் வரும். டெஃபினட்டா ஒரு செயல் பண்ணினோம்னா அதோட பலன் உண்டு. ஆனா அந்த பலனை நான் வந்து திரும்பியே பார்க்க போறது. அது பகவான் பார்த்துப்பார். நல்லது பண்ணா வரும் நல்லது. அது பகவான் எவ்வளவு கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும், எங்க கொடுக்கணும்னு அவர் பார்த்துப்பார். அந்த மாதிரி சகாம கர்மானாக்கா அப்படி உனக்கு வேண்டிதான் பண்ற, ஆனா பலனை மாத்திரம் எதிர்பார்க்காதே. அது வந்து நான் கொடுப்பேன் அப்படின்னு அந்த மாதிரியாவது ஆரம்பி அப்படின்னு சொல்றேன். அப்புறமா நிஷ்காம கர்மா. அப்புறம் அதுல இருந்து நீங்க வந்து இந்த பக்தி என்னது என்ன சொன்னேன், இது என்ன போட்டு கேட்டேனே, சாதனா பக்தி. அப்புறம் நீங்க வந்து தனிப்பட்ட பக்தியில நீங்க போய் விடுவாய் அப்படின்னு. ஓகே, ரஞ்சிதா மாதாஜி. ரஞ்சிதா மாதாஜி படிங்க. 12.12. இஸ்ரேயோ ஷி இக்ஞானம் அப்யாச ஜெய் ஞானம் விசிஷ்யதே. இக்ஞானத ஞானமாம் விசிஷ்யதே இத்யானாத் கர்ம பல இத்யாகாஜ் சந்தீர் அனந்தரம். மாதாஜி உங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இத்துன்னு சொல்றோம் இல்லையா? இக்குல சொல்ல வேண்டாம், இஷ் அப்படி சொல்ல வேண்டாம். தியாகா தியானா தியாகா ஞானாத் ஸ்ரேயோ அப்படி. இஸ்ரேயோ ஞானாத் அது படிக்க வேண்டாம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்ன சொல்லிருக்கு? 5, 6, 2 சேர்த்து 12.12 சொல்லிட்டார். என்னது? இப்பயிற்சி உன்னால் சரி, அதுவும் உன்னால முடியல. நான் பண்றேன், நான் இப்போ ஒரு வேலைக்கு போறேன், அந்த ஃபுல் சம்பளம் எனக்கு தான் வேணும். ஐ லவ் டு என்ஜாய். அதெல்லாம் பகவானுக்கு எல்லாம் டொனேஷன்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். அதெல்லாம் நிறைய வருஷத்துக்கு அப்புறம் என்கிட்ட மிஞ்சி போனா நான் வந்து கொடுத்துக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் நமக்கு கிடைக்கணும். எனக்கு வந்து ஸ்லோகம் படிக்கிறமா, நல்ல ஸ்லோகம் படிச்சு நான் நன்னா போகணும். அதுக்கு வேண்டிதான் நான் வந்திருக்கேன் கிளாஸ். திரும்பி என்ன கொடுக்கணும் அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். எனக்கு வந்து அதுல போக்கஸ் கிடையாது. எனக்கு நான் என்னுடையது அதுலயே இருக்கணும் அப்படின்னாலும் பரவாயில்ல, சொல்லுவோம் நீ அப்படியே இருந்துக்கோ. இப்பயிற்சினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடல் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள்ளு. ஞானத்தை எப்படி விருத்தி படித்துக் கொள்ளலாம்? பகவத்கீதா கிளாஸ், பாகவதம் கிளாஸ் படிக்க வரல. இப்ப மாதாஜி தப்பா இருந்தாலும் நோ ப்ராப்ளம். ஐ டோல்ட் ஹர், ஷி டுக் இட் இன் ரைட் ஸ்பிரிட். தப்பா எடுத்துக்க மாட்டாங்க நினைச்சிருந்தா நம்ம கிளாஸ்ல எல்லாமே என்னுடைய ஸ்டூடெண்ட் மாத்திரம் இல்ல, என்னோட பசங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏஜ் வைஸ் இருந்தாலும் இல்ல, நான் பெரியவதான், அப்படி பார்த்தா நான் பெரியவதான். பட் எல்லாமே வந்து நான் சொல்லி கொடுக்கறதுனால கொஞ்சம் ரைட் ஸ்பிரிட்ல எடுத்துட்டு அந்த மாதிரி இருக்கணும். அப்ப ஞானத்தை பெற்றுக்கோள். பகவத்கீதா கிளாஸ், பாகவதம் கிளாஸ் நிறைய நடத்துறா, ஒருத்தரும் ஒரு இதுல நடத்துறா. அதெல்லாம் நீங்க கேளுங்கோ. அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த இதெல்லாம் நமக்கு மெதுவா வரும். ஞானத்தை வளர்த்து கொள்ளுங்கள், உன்னை ஈடுபடுத்திக்கொள். இருப்பினும் ஞானத்தை விட, அப்புறம் என்ன சொல்றார், ஞானத்தை விட தியானம் சிறந்தது. பகவான நினைச்சது ஞானம் மாத்திரம் பெற்றா போருமா? ஆஹா பகவத்கீதை படிச்சுட்டேன் அப்ப எனக்கு என்ன நன்னா ஸ்லோகம் வருது, அதுல ஒரு பெருமை வந்துடும். நோ, அந்த இது வரக்கூடாது. அப்ப என்னது தியானம், பகவானை பத்தி நல்ல ஸ்மரணம், ஸ்மரிக்கிறது இல்லையா, அது பண்ணு. அப்ப என்னது ஃபர்ஸ்ட் ஜபம் பண்ண படிக்கிறோம். ஃபர்ஸ்ட் காதால கேட்டு வாயால சொல்லி அப்புறம் நல்ல பகவான தியானம் பண்றோம், அதுவும் பண்ணணும். மேலும் தியானத்தை விட செயல்களின் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. அப்புறம் என்னது, மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. நம்ம பண்றதை இப்ப பிரபுச்சி சொன்னா போல இது பலன் நோக்கு செயல்கள்ல வந்து நம்ம ஈர்க்கப்படாம நம்ம வந்து செய்யணும். ஆனா அந்த பலன் எல்லாம் பகவான் பார்த்துப்பாரு. இப்ப இந்த இதுல வந்து இது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள், இது வந்து கூடையில வந்து பழக்காரி வந்து கொடுக்குறா, அந்த குழந்தையோட மூஞ்சி பார்த்துனே கொடுக்குறா. பகவான் நினைச்சுன்னு கொடுக்குறாள் எனக்கு தெரியாது நமக்கு அந்த ஸ்டோரியில. ஆனா அந்த குழந்தையோட மூஞ்சி பார்த்து கொடுத்துட்டே இருக்கா. அந்த கை குழந்தை பிஞ்சு கையில அவ்வளவுதான் 2-3 ஃப்ரூட்ஸ் தான் வரும். அதனால அவ ஆசையா கொடுத்துட்டே இருக்கா. ஏன்னா அவ்வளவு ஐக்கியமா கொடுத்துருக்கா. அவர் கூட காலி ஆயிடுச்சு கொடுத்துட்டு இருக்கா. ஆனா அந்த கூட எப்படி நிறையறதான் இதுல அவ்வளவா கிளியரா போடல. பட் இதோட ஆக்சுவல் போட்டோ பார்த்தா நமக்கு புரியும். ஜுவல்ஸ் பகவான் கொடுக்குறாராம். அப்படி நீங்க கொடுக்க நீங்க எவ்வளவு பக்தி பண்றோளோ அவ்வளவு நான் கொடுப்பேன். ஆனா அதை எதிர்பார்த்து நம்ம பக்தி பண்ணக்கூடாது. அதுதான் அவர் சொல்றாரு. நீங்க அதை எதிர்பார்க்காதீங்க, எனக்கு தெரியும் எது கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும், அதெல்லாம் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு. சோ அந்த மாதிரி என்னது, தியானம் இஸ் பெட்டர். இதை விட ஞானத்தை விட தியானம் பெட்டர். தியானத்தை விட இந்த மாதிரி பலநோக்கு செயல்களில் ஈடுபடாம நம்ம வந்து பக்தியோட பகவானுக்கு செயல் புரியணும் அப்படின்னு. பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் இத்தகைய தியானத்தால் மன அமைதியை அடைய முடியும். இதுல கிடைக்காத அமைதி இதுல கிடைக்கும். பகவானுக்கு வேண்டி அர்ப்பணம் பண்றதுல எல்லாமே பகவானை நினைத்து பண்ணும்போது கிடைக்கும். எஸ். அப்புறம் 12, 13, 14 யார் இது வரைக்கும் படிக்கல ஹேண்ட் ரைஸ் பண்ணணும். படிச்சோ அது ப்ளீஸ் ஹேண்ட் டவுன் பண்ணுங்க. இப்ப இருக்கட்டும். கிருஷ்ணவேணி மாதா படிங்க. படிக்க முடியுமா? படிங்க. அத்வேஷ்டா சர்வபூதானாம் அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ரா கருணா ஏவ ச நிர்மாமோ நிராங்காகரக சமதூக சுக ஷாமி சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிஷாசயः நிஷய மய்யர்பிதா மனோ புத்திர் யோமத் பக்தா சமே பிரிய. எனக்கு ரொம்ப பிடிக்கும். யோமத் பக்த, இந்த மாதிரி பக்தாலே எனக்கு பிடிக்கும். வாழையெல்லாம் பிடிக்குமா? நிறைய சொல்லியிருக்காரு. 13ல இருந்து 14 வரைக்கும். எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாகவும் எல்லா உயிர்களுக்கு அன்பான நண்பனாகவும் தன்னை உரிமையாளராக கருதாதவனாகவும், நான் தான் இதோட வந்து ஓனர். வீட்டுக்கே நம்ம அப்படித்தானே பேரெல்லாம் அதனால தான் போட்டு வைக்கிறோம். இந்த லேண்ட் என்னுடைய ப்ராப்பர்ட்டி, வீடு என்னுடையது, நிலம் என்னெல்லாம் இருக்கு என்னுடைய சொல்லிட்டு இருக்கோம். போகும்போது ஒன்னும் கொண்டு போறது இல்லை. அது தெரியாம என்னுடைய இருக்கும். அப்போ தன்னை உரிமையாளர்னு நினைக்க கூடாதான். இதெல்லாம் பகவான் நமக்கு போட்ட பிச்சை. ஏனோ பணம் எனக்கு கிடைச்சிருக்கு, பகவான் ஒரு கிருபையில பணம் கிடைச்சிருக்கு, இது வாங்கினேன். பகவானே உன் கிருபையால என்னால வாங்க முடிச்சது. அதுக்கு எல்லாம் பகவான் பேர்ல நம்ம வந்து இது பண்ணணும். கிரெடிட் அவருக்கு தான் கொடுக்கணும். சோ அந்த மாதிரி தன்னை உரிமையாளராக கருதாதவனும் அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாகவும் இன்பத் துன்பங்களை சமநிலையானாகும். இன்பமும் வரும். இன்பம் வந்ததுனாக்கா என்னது, ஆஹா ஊன்லாம் ஆட வேண்டாம், அடுத்தது துக்கம் வரத்துக்கு ரெடியா யூ ஷுட் பி வெயிட்டிங். துக்கமும் வரும். துக்கம் வந்தாலும் ரொம்ப இடிஞ்சு போய் அழுது எல்லாம் புலம்பி எல்லாம் வேண்டாம். ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு சுகம் வரும்.
இதுவும் கடந்து போ, இதுவும் கடந்து விடும் அப்படின்லாம் சொல்லுவாளே தமிழ்ல. அந்த மாதிரி துன்பங்களில் இன்ப துன்பங்களில் சமநிலையுடையவனாக, அப்புறம் சகிப்புத்தன்மை, எப்பவும் வந்து பொறுமை அண்ட் சகிப்பு, டாலரன்ஸ், எப்பொழுதும் திருப்தியுற்று, அப்புறம் நிம்மதி, சாந்தியா இதா இருக்கும், திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக தனது மனதையும் புத்தியையும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தக பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இந்த எல்லா குவாலிட்டிஸ் இருந்தாதான் பகவானோட டியர் ஃப்ரெண்ட் ஆயிடுவோம் நம்ம. அப்ப குழந்தைகிட்ட நீ கூட கேட்டேன், அப்ப யாருக்கெல்லாம் இது பகவானுக்கு டியர் ஃப்ரெண்ட் எல்லாம் ஆண்ட்ரைஸ் பண்ணிட்டு ரொம்ப கியூட் தெரியுமா, குழந்தைகள் ரொம்ப கியூட். அப்படியே அதுல ஒரு பொண்ணு சொல்லிட்டு, மாதாஜி அது அந்த இந்த டைம்ல தான் சொல்லி, மாதாஜி நான் காலையில எந்திருக்கு போதுல கிருஷ்ணாவை போட்டோ பார்த்துட்டே இருந்திருப்பேன். ஆஹா, நான் அப்படியே புரிச்சு போயிட்டேன். நான் நம்ம எந்திருக்கும் போது, ஐயோ இன்னைக்கு என்ன டே, இன்னைக்கு என்னெல்லாம் வேலை இருக்கு, டென்ஷன் தான், ஃபர்ஸ்ட் டென்ஷனும், அதை பண்ணுமா இதை பண்ணுமா, எப்படி நேரம் முடியும், என்ன நேரத்துல எழுந்துக்கிறோம், மங்களாரத்தி முடிக்கணும், அப்படி இப்படின்னு ஒரு வேலை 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 தான் இருக்குமே தவிர குழந்தைகளோட ஹாப்பினஸ் நமக்கு வரதில்லை. அவளோட தூய உள்ளம் இல்லையா. அப்ப என்ன சொல்றாரு பகவான் வந்து மம பிரியக, அவள்லாம் எனக்கு பிரியவா. யாரு பிரியனா இருக்கிறவா இவாள். இதெல்லாம் சொல்லியிருக்கேன், பொறாமை இருக்கக்கூடாது, என்னெல்லாம் இருக்கக்கூடாது, அப்புறம் என்னெல்லாம் இருக்கணும், திருப்தியுற்று இருக்கணும், அதெல்லாம் கொடுத்துருக்கு. மனதை வந்து பக்தியுடன் நிலை நிறுத்தி உறுதியுடன் பக்தி கொண்டு செய்யணும். மாதாஜி கேட்க போறாங்க, அதனால ஒரு மாலை பண்றேன். அந்த மாதிரி இல்லாம எனக்கு பண்ண பிடிக்கிறது, அழகா எனக்கு வருது, நான் பண்றேன். எதர் anybody asks or no, நான் வந்து பண்ணுவேன். அந்த மாதிரி பக்தி தொண்டுல நம்ம ஈடுபடணும். எஸ், இன்னும் வந்து என்னது அடுத்தது யார் படிக்கல இன்னும்? இது ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல யார் இன்னும் படிக்கல? பிரகாசம் பிரபுஜி படிக்கிறா? லதா மாதாஜி படிச்சாளா? முருகன் எம் பிரபுஜி படிக்கல. முருகன் எம் பிரபுஜி படிக்கிறா? முருகன் எம் பிரபுஜி, ரஞ்சிதா மாதாஜி படிச்சுட்டா. வேற யார் இருக்கா? ஸ்ரீதர் பிரபுஜி. ஸ்ரீதர் பிரபுஜி என்ன எடுத்து கனெக்டிங் டு ஆடியோ. கார்த்திகேயன், ஹரே கிருஷ்ணா. கார்த்திகேயன் யாரு? ஹரே கிருஷ்ணா. கார்த்திகேயன் யாராவது நடுவுல வந்துட்டு இருந்தாலே கரெக்ட், ஃபர்ஸ்ட் செகண்ட் டேக்கு வந்த. படிக்கணுமா உங்களுக்கு? படிக்கணும்னா படிக்கிறேன் மாதாஜி. படிங்க படிங்க. உங்க பேர் என்னது? நீங்க கார்த்திகேயன் போட்டுட்டாங்க, பேரு மறந்து போயிடுது. என் பேர் தாஷாயணி மாதாஜி. ஓகே, தாஷாயணி. படிங்க மாதாஜி. நீங்க கேட்கறதுக்கு வரேன்னு சொன்னாலே அப்புறம் காணவே மறந்து போயிடுது. படிங்க. நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன் மாதாஜி. ஸ்மார்ட் டெத் விஜதே லோகோ லோகானோத்விஜதே சய சர்வஸ்ய வயோயத் வேகைர் முக்தோய சசாமே பிரிய சமே பிரியாக. ஓகே, பிரியாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமலும், என்னெல்லாம் என்ன குவாலிட்டி சொல்றாரு, யாருக்கும் நம்மளால யாருக்கும் தொல்லையும் கொடுக்க கூடாது, அப்புறம் வந்து யாராலும் தொந்தரவும் செய்யப்படாமல் நம்ம அந்த மாதிரி இருந்தோம்னா, இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அடுத்த இதுவும் போடுறார், எப்பவும் வந்து நம்மளும் யாருக்கும் தொல்லையும் கொடுக்க கூடாது, நம்ம தொல்லை நம்ம என்னது நம்மளும் கொடுக்க கூடாது, நம்ம வாங்கிக்கவும் கூடாது, நம்ம போயிட்டு கிரியேட்டும் பண்ணக்கூடாது, நம்மளால அவளுக்கு தொல்லை வந்ததுன்னு இருக்கக்கூடாது. அப்படி அந்த மாதிரி சமநிலையில பயம் இருக்கக்கூடாது, துன்பம் இன்பம் எல்லாத்தையும் சமத்துவத்துல இருக்கிறவங்க, ஏக்கமும் இருக்கக்கூடாது. ஐயோ எனக்கு ஏங்கி போறாங்களே சில பேர்லாம், இது வேணும் எனக்கு எப்படி வேணும், அது வந்தாதான் எனக்கு நிம்மதி அப்படிலாம் சொல்றாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவன் மிகவும் எனக்கு பிரியமானவன். இவன் நம்மளே நினைச்சுக்கலாம் பகவானுக்கு பிரியமா இருக்கணும். இன்னும் நிறைய இனிமேதான் சாப்டர்ல ஒருன்னா சொல்ல போற எப்படி இருந்தா பகவானுக்கு பிடிக்கும் அப்படின்னு. அப்ப பாக்கலாம். எஸ், அடுத்தது யாரு? அந்த இந்த பிரபுஜி, ஸ்ரீதர் பிரபுஜி கனெக்ட் ஆயிட்டாளா? படிக்கிறா ஸ்ரீதர் பிரபுஜி? படிங்கோ, ஹேண்டைஸ் பண்ணணும் பிரபுஜி. வாட் இஸ் திஸ்? படிங்கோ. அனவேக்த சுஷிர்தக்ஷ உதாசீனோ கதவ்யத சர்வாரம்ப பிரீத்யாதி யோசத் பக்த சமயப்பிரிய. ஒரு குவாலிட்டி சொல்றேன், எனக்கு பிரியம். யாரை பிடிக்குமா? எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக நிபுணனாக கவலைகளின்றி எல்லாவித வழிகளிலிருந்து விடுபட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ. ஒரே ஒரு இது எனக்கு இது கிடைச்சே ஆனான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருப்பான். அதெல்லாம் இல்லாம பண்ணிட்டே இருக்கேன், ஐ வில் ஜஸ்ட் டூ மை டியூட்டி. நான் பலன் நோக்க தான் பிரபுஜி நாவல பலன் வந்து எதிர்பார்க்கவும் நான் என்னோட டியூட்டி பண்ணிட்டே இருக்கேன். அந்த மாதிரி எனக்கு அத்தக பக்தன் மிகவும் பிரியமானவன். அடுத்த இது சொல்றேன், தூய்மையா இருக்கணுமாம்,
யார இது என்ன ஒரு சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் பகவானை நினைச்சுட்டு எல்லாம் பண்ணணும். நிபுணனாக கவலைகள் இருந்து இந்த மாதிரி இருந்ததுனாக்கா அவனையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். விட்டவனாக ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ. இந்த லாஸ்ட் ஃபியூ ஸ்லோகாஸ் எல்லாம் ரொம்ப இதா இருக்கு, நல்லா இருக்கும். எஸ், அந்த அவனாவாலையும் எனக்கு பிடிக்கும். அடுத்தது நீ யார் விட்டு போயிருக்காளோ அப்ப படிக்கலாம். அதுக்கப்புறம் தான் வந்து செகண்ட் ரவுண்டுக்கு வர போறேன். ஓகே, யார் படிக்கலைன்னா பிரகாசம் பிரபுஜி படிக்க போறா? துர்கா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணல, என்ன டவுன் பண்ணிட்டாள், படிக்கவே இல்லையே. படிச்சாளா துர்கா மாதாஜி? படிச்சாளா? நோ மாதாஜி படிக்கல. படிமா 17th மாதாஜி. 17. यो न हृष्यति न द्वेष्टि न शोचति न कांक्षति शुभाशुभ परित्यागी भक्तिमान यस मे प्रियः. हरे कृष्ण माताजी. இது வந்து கொஞ்சம் பிடிச்சு படிச்சா இன்னும் நல்லா இருக்கும். சுப அசுப பரித்யாகி, அப்படி சுபம் அசுபம் அந்த மாதிரி ஒரு 2 லெட்டர் சேர்த்துதான், 2 வேர்டு சேர்த்துதான் சுபா அசுபா அப்படின்னு இருக்கு. நமக்கு என்ன அது புரிஞ்சுக்கணும்னா சுப அசுப அந்த மாதிரி. எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, துன்பமே இல்லை, எப்பவுமே ஆனந்தமா இருக்கானோ, அப்புறம் வந்து ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, சோகமும் கிடையாது மகிழ்வதும் கிடையாது, அந்த மாதிரி புலம்புவதில்லையோ, ஒன்னத்தை வச்சுன்னா அவன் வந்து ஒரு இது கிடையாது, ஆசை ஒண்ணும் கிடையாது, இஸ் நாட் டிப்ரைவ்ட் ஆஃப் எனிதிங். அப்படி ஆசையும் இல்லை, ஒன்னத்துக்கும் ஆசையும் கிடையாது. மேலும் எவன் ஒருவன் மங்களமானவை அமங்கலமானவை தான் சுப அசுப அந்த மாதிரி ஒன்னத்தையும் வந்து பிரிச்சு பார்க்க மாட்டான். ஆகிய 2ஐயும் துறக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். அந்த மாதிரி இருக்கணுமா. இது ரொம்ப பிடிக்கும், இது பிடிக்காது, சுபம் அசுபம் இந்த மாதிரி இருந்தா ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சேட், ரெண்டும் இல்ல, ஐ எம் ஓகே வித் போத் அந்த மாதிரி. அடுத்தது 18, 19 யார் பாக்கி இன்னும் படிக்கிறதுக்கு? ஹரே கிருஷ்ணா. நீலாமதாஜி படிச்சா, நீலாமதாஜி படிக்க முடியாது, சாரி. அப்புறம் கீதா மாதாஜி படிச்சுட்டா. ஆர்லதா மாதாஜி படிச்சாலோ? முருகன் பிரபுஜி, லதா மாதாஜி, பிரகாசம் பிரபுஜி, இவா 3 பேர் விட்டு போயிருக்கு. படிக்க போறேன்னா நீங்க சொல்லுங்க, இது ஆஃபர் இஸ் ஓபன். இல்லடா அம்புஜவள்ளி மாதாஜி எடுங்க, படிங்க. அம்புஜவள்ளி மாதாஜி படிக்கோ. ஓகே. சமக சத்ரௌஷ மித்ரேச ததாமானாபமானயோ சீதோசு சுகதுகேஷு சமக சங்க விவிர்ஜதஹ துல்ய நிந்தாச துர்மௌனி சந்துஷ்டோ ஏன கேனசித் அனிகேத ஸ்திரமர்திர் பக்திமான் மே பிரியோ நரஹ. இவாளையும் ரொம்ப பிடிக்கும், எல்லாமே படிச்சேன் மாதாஜி. ஒன்லி சார் சொல்லாதீங்க, இது வந்து சன அண்ட் மித்ரேஸ், மித்ரனா ஃப்ரெண்ட், அண்ட் சத்ருனா எனிமி, அண்ட் ஃப்ரெண்ட், அண்ட் அந்த அண்டுக்கு சர்ச்னு ஒரு சான்ஸ்கிரிட்ல. ஓகே ஓகே. எவன் ஒருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அபமான, இங்க போட்டிருக்கு இல்லையா, மான அபமான, அப்படி பிரிச்சு படிச்சா நம்ம வரும். மானா அபமானையோ போட்டிருக்கு, மான அவமானம், இன்ப துன்பம், வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து களங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்பொழுதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்குமிடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சொல்லிட்டே இருக்காரு. அதையே திரும்பி நிறைய வேர்ட்ஸ் வில் பி ரிப்பீட்டட், ஆனா இதெல்லாம் திரும்பி சொல்றாரு. அந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்தியுற்று ஒன்னுதையும் நம்ம வந்து பாரபட்சமே காட்டக்கூடாது. இது பிடிக்கும் அது பிடிக்கல, அவ என்னை இகழ்த்தி பேசினா என்ன புகழ்த்தி பேசினா ஒன்னுத்தையும் நம்ம வந்து சமமா இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுனாக்கா பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். எஸ், லாஸ்ட் ஸ்லோகம் யார் படிக்கலையோ அவ சொல்லலாம், இல்லாட்டி திரும்பி அந்த ரிப்பீட் தான் போகும். எஸ், ராஜேஸ்வரி மேடம் படிங்க. हरे कृष्ण माताजी. ये तु धर्मा मृदुमिदं यदोक्तं पर्युपासते श्रद्धाना मत्परमा भक्तास्ते अतीव मे प्रिया. ரொம்ப பிடிக்குமா? அதீவனா என்னது? ரொம்பவே பிடிக்கும். யார ரொம்ப பிடிக்குமா? பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக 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 பிரியர்கள். கிருஷ்ணாக்கு ரொம்ப பிடிச்சவ யாரு? பக்தி தொண்டுல பகவானை நினைத்து இது பண்றது, வந்து ஸ்துதி பண்றவா. இது வந்து பில்வாமங்கலா தாக்கூரோடு ஒரு ஸ்டோரி போட்டிருக்கு, அது வந்து ஜஸ்ட் கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லிடுறேன். இப்போ வந்து 4:20 ஆயிடுச்சு. ஆயிடுச்சு, நம்ம வந்து கம் டு த எண்ட். ஓகே, இதுல என்ன சொல்லியிருக்குன்னா, பில்வமங்கல தாக்கூர் வந்து ஒரு இது நல்ல குடும்பத்துல பிறந்தவர் தான்.
ஓகே, அவர் வந்து பிராமண குலத்துல தான் இருந்தார் நினைக்கிறேன். அவர் தான் பில்வமங்கலா தாக்கூர். அப்போ அவர் வந்து என்னன்னா ரொம்ப வந்து என்னது ராதா கிருஷ்ணாவோட வந்து இந்த பாவத்துல பிரேம பாவத்துல ரொம்ப அவர் ரசிச்சு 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 பஜனையெல்லாம் பாடுவாராம். வீட்டுல எல்லாம் வரவாளுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு அதை பஜனை பண்ணி சாப்பாடு போடணும்னா எவ்வளவு பேருக்கு சாப்பாடு பண்ணி பணம் வேணும் இல்லையா? இருக்கிற பணம் எல்லாம் அதுலயே செலவழிச்சுட்டு அவ்வளவு ஆனந்தத்துல அவர் அதெல்லாம் பண்றாராம். அப்புறம் ஒரு ஸ்டேஜ் வந்துட்டு பணம் இல்லாம ஆயிடுச்சு. அப்போ அவர் வந்து ஐயோ பணம் கம்மியாப்படுத்தி இப்ப வந்த பக்தாஸ்க்கெல்லாம் எனக்கு சாப்பாடு போடணுமே, பணம் இல்லையேன்னு கொஞ்சம் வருத்தப்படுறாரு. இப்ப என்ன ஆகுதுன்னா, அங்க வந்து ஒரு ராஜாவோட வந்து ஒரு மகள் இறந்து போயிடுறா. 20 வயசு சின்ன பொண்ணு. அவ இறந்து போனோன்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நகை நட்டு எல்லாம் போட்டு இது ஸ்மசானத்துக்கு கொண்டு வர எரிக்க வைக்கிறான். இவர் பார்த்துட்டே இருக்காரு. ஐயோ அந்த பாடி தான் இறந்து போயிடுது, அப்ப அந்த நகை நட்டுல அது போட்டுட்டு என்ன யூஸ் இல்லையா? அவசியமே இல்லையா? அது வந்து நான் எடுத்து விட்டேன்னா பக்தாளுக்கு எனக்கு வந்து அந்த பணத்தை இது என்னது பணமாக்கி நம்ம வந்து பக்தாளுக்கு இது கொடுக்கலாமே, எனக்கு பணத்தோட அவசியம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. சரி, அவெல்லாம் எரிய விட்டுட்டு போனோன்னு இவர் போயிட்டு அதை பண்ணி எடுக்கிறாரு, அந்த நகை நட்டெல்லாம் எடுக்கிறாரு. அப்ப அங்க இருந்து அசரீரி மாதிரி இந்த பிரின்சஸோட அந்த ராஜகுமாரியோட இது வருது பேச்சு வந்து சொல்றேன், நீ பண்றது மகா தப்பு, இந்த மாதிரி பண்ணாதே, உனக்கு பணம் தானே வேணும் இல்லையா, உனக்கு நகை தானே வேணும், என்னோட கட்டில் நான் எங்க படுத்திருந்தேனோ அது படியில ஒரு இது இருக்கு, பொக்கிஷம் இருக்கு, ஒரு பெட்டி இருக்கு, அதுல நிறைய இது இருக்கு, என்னது அந்த ஜுவல்ஸ் எல்லாம் இருக்கு, எங்க அப்பாட்ட போய் சொல்லு, நான் சொன்னேன்னு சொல்லு, அவளுக்கு கூட தெரியாது இருக்கிறது, நான் அங்க வச்சிருக்கேன், நீ அதை வேணா எடுத்துக்கோ, ஆனா என்னோட உடம்புல இருந்து அதெல்லாம் எடுக்காதே அப்படின்னு. அவர் அவருக்கு அதிசயமா இருக்கும், இப்படி எல்லாம் கூட நமக்கு கேட்கறது அப்படின்னு சொல்லி போற ராஜாட்ட போயிட்டு இப்படி சொல்லும்போது ராஜா ஓ அப்படியா அந்த மாதிரி இருக்கான்னு கீழே பார்த்தா இருக்கு, ஆக்சுவல் ஜுவல்ஸ் இருக்கு. ஓ சொன்னது நீ கரெக்ட் தான், சரி என்ன எடுத்துக்கோ, என் பொண்ணே போயிட்டா, இந்த இதெல்லாம் வச்சு நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு அந்த ஃபுல் ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துடுறேன். இவர் அதெல்லாம் வித்து எல்லாருக்கும் சாப்பாடு போடணும், என்ன பஜனை பண்ணுவாங்க, சாப்பாடு போட்டு அவளுக்குலாம் திருப்தியா இது பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் அவ்வளவு ஒரு நல்ல ஒரு தூய பக்தனா இருந்து எல்லாம் பண்றாரு. அதுவும் கத்தமாயிடுறது, அதுவும் என்னது முடிந்து போயிடுறது, இது என்ன சொல்லுவா கெட்ஸ் ரிப்பீட்டட், பணம் இல்லாம ஆயிடுறது. அப்புறம் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றார், வாட் ஹி டஸ், திரும்பி வர வந்து இதுலயே வர திரும்பி ஸ்மசானத்துலயும் எங்கிட்ட அதெல்லாம் வித்துட்டு கூட பணம் இதாயிடுறதே, முடிஞ்சு போயிடுறதேன்னு சொல்லிட்டு திரும்பி அந்த ஸ்மசானம் வந்து எடுக்க பாக்குறாரு. அப்ப அந்த பிரின்சஸோட வாய்ஸ் திரும்பி வருது, நீ மகா பாவம் பண்ற, உனக்கு நான் சபிச்சு விடுறேன், அடுத்த ஜென்மத்தை வந்து நீ வந்து நல்ல பக்தர் தான், நம்ம இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கோம், நம்ம வந்து நல்ல பக்தாஸ் வந்து இந்த ஜென்மத்தை வந்து ஃபுல் 100% வாங்கலன்னா என்ன பண்ணுவோம், திரும்பி ஒரு நல்ல வீட்டுல பிறப்போம், நல்ல செல்வந்தர் வீட்டுல பிறப்போம், நல்ல ஆன்மீக அந்த மாதிரி ஒரு குடும்பத்தை பிறப்போம் நம்ம சொல்லி படிச்சிருக்கோம் இல்லையா. பட் அதுலயும் என்னன்னாக்கா நமக்கு எகெயின் there is a freedom, எப்பவுமே ஒரு ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு பகவான். அங்க போயிட்டு வந்து சில இதுல என்னன்னாக்கா பணம் இருக்குனாக்கா புத்தியும் ஒரு மாதிரி போயிடும், பணம் இருந்தா மாத்திரம் நல்ல ஆன்மீகத்தை இருக்குன்னு சொல்ல முடியாது, ஏன்னா there is a deviation இருக்கு, எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணலாமே பணம் இருக்கு அப்படின்னு அந்த மாதிரி இருக்கு. சோ வந்து இவருக்கு வந்து அந்த பொண்ணு சாபம் போட்டு விடுறா, நீ வந்து அடுத்த ஜென்மத்துல ஒரு செல்வந்த வீட்டுல பிறக்கிற, ஆனா நீ வந்து பக்தியிலே இருக்க மாட்ட அப்படின்னு. அவர் அடுத்த ஜென்மத்தை பிறக்கிற நல்ல செல்வந்த வீட்டுல தான் பிறக்கிற, பெரிய ஒரு குடும்பம் பிராமண குடும்பத்தை பிறக்கிற, ஆனா நல்ல செழிப்போட இருக்கார். ஆனா என்ன புத்தி எங்க போறது, வேற இன்டெலிஜென்ஸ், இந்த செக்ஸ் இன்டெலிஜென்ஸ்ல போயிடுது. அதுக்கு எப்போ அந்த புலன் இதுல வந்து என்னது பாடியில செக்ஸ் டிசைர் ஜாஸ்தியா இருக்கு, எங்க பார்த்தாலும் அந்த இது ஒரு இது ப்ராஸ்டிடியூட் கூட அவர் வந்து தொடர்பு வச்சுருவாங்க. அப்புறம் அவர் வந்து எப்பவும் அவரை பார்க்க போனோம், அவர் வந்து பாடியில கம்ஃபர்ட் வேணும்னு சொல்லிட்டு அதை ப்ரே பண்ணிட்டு இருந்தார். அவ அப்பாவோட இறந்த தருவாயில கூட இறந்து போயிருக்கார், அதோட இதெல்லாம் பண்ணணும், ஈமக்கர கடங்கெல்லாம் பண்ணணும், அதுல கூட அவருக்கு வந்து கவனம் போறது இல்லையா. பண்டிட் சொல்றாரா, சீக்கிரம் பண்ணி எனக்கு போகணும், எனக்கு வந்து என்னோட இந்த பிரேமிகா அவரை போய் பார்க்கணும், எனக்கு நீ சீக்கிரம் பண்ணு அப்படின்னு. அவரும் எல்லாம் கிடுகிடுன்னு என்னோ பேருக்கு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு போறார். ஆனா அன்னைக்கு ஒரே மழை கொட்டுன்னு கொட்டுறது. ஆனா அவர் வந்து ஒரு நதியை கடந்துதான் போனோம். இப்ப நதியை கடக்கிறதுக்கு அங்க முடியல, அவ்வளவு தண்ணி. சரி ஏதோ ஒரு பலகை மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு போறாரு. ஆக்சுவலி வந்து டெட் பாடி, அது பலகையா நினைச்சுட்டு அது போறா, ஏன்னா அவளை போய் பார்த்து வந்து திருப்தி ஆகணும்னு சொல்லிட்டு அங்க போறாரு. அப்புறம் பார்த்தா இவ என்ன வெயிட் பண்ணி பாக்குறா, இன்னைக்கு இன்னும் இந்த ஆள் வரலையேன்னு சொல்லிட்டு அவ கதவை சாத்தின்னு தூங்க போயிட்டா. அப்போ பாத்தீங்கன்னா கதவெல்லாம் சாத்திருக்கேன்னு சொல்லிட்டு இந்த காம்பவுண்ட் வால ஏறி குதிச்சு போனோம்னு சொல்லிட்டு ஒரு கயறு பார்த்தாரா, ஏன்னா இருட்டு மழை ஒண்ணும் தெரியலையா. அப்ப அந்த கயறு பிடிச்சு ஏறி போறார். ஆனா அந்த கயறு என்னது, பாம்பு. அந்த பலகை நினைச்சது என்னது, ஒரு இது டெட் பாடி, அதுலதான் போறார். அப்படி அந்த காம ஆசை வெறி அப்படி பண்ணி அங்க போறார். அங்க வந்து அந்த பொண்ணு வந்து ஆஹா நீ இப்ப வந்திருக்க, ஒரே மழை, இப்படி நீ வந்தன சொல்ற இல்லையா, அப்பாவோட இதெல்லாம் இருந்தது,
அதெல்லாம் முடிக்கிறது எப்படியோ அப்பா இது முடிச்சுட்டு நான் வந்தேன். ஒரே மழை, ஒரு இது எல்லாம் படகெல்லாம் கிடைக்கல. நான் ஏதோ இது மேல ஃப்ளோட் பண்ணிட்டு இருந்தது பாடி. அதை நான் இது மாதிரி என்னது லாக் கட்டை நினைச்சுட்டு அது மேல அப்படி வந்துட்டேன். அப்படியே இருட்டு, இங்கே ஏனோ கயரை பிடிச்சுன்னு வந்தேன். அது பாம்புதான் நினைக்கிறேன் அப்படின்னு. இவ்வளவு எல்லாம் கஷ்டப்பட்டு என்ன பார்க்க இப்படி வந்திருக்கேன். இந்த அன்பு நீ பகவான் பேர்ல கிருஷ்ணர் பேர்ல வச்சா உனக்கு எவ்வளவு ஒரு நல்லது கிடைக்கும் அப்படின்னு அவருக்கு அந்த ஒரு க்ஷணம் தான் அது. அவர் சொன்னதும் அவர் பிரேமைனாக்க நாட் ஓன்லி காம வெறி மாத்திரம் இல்ல, அவர்தான் எல்லாமே அவர் நினைச்சுட்டு இருப்பார். அப்போ அவ அந்த சொல்லல் கூடி அந்த பேசினது கூட அவர் ரொம்ப சீரியஸா எடுத்துட்டார். ஓஹோ அப்படியா, நான் கரெக்ட், கிருஷ்ணரை நான் அப்படி எல்லாம் நம்பி இருக்கலாம் இல்லையா, கிருஷ்ணரை நான் இப்படி வழிபாடு பண்ணலாமே சொல்லிட்டு அங்கேயும் போயிட்டார். பிருந்தாவனம் போறேன்னு சொல்லிட்டு இறங்கிட்டார். அங்க போற வழியில என்ன ஆனா பழைய குணம் ரொம்ப அந்த காம வெறியில அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு ஸ்திரீயை பார்த்து எகெயின் அவருக்கு ரொம்ப அந்த ஆசை வருது. அப்போ பார்த்தா அவ ஆக்சுவலி ஒரு வைஃப், ஒருத்தரோட வைஃப். அப்போ சொல்றா வீட்டுல வச்சு சொல்றா, இந்த ஒருத்தர் என் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வராரு, இன்னும் சரியில்லைன்னு சொல்றாங்க. அவ ஹஸ்பண்ட் சொல்றா, இல்ல அவர் பார்த்தா சுவாமிஜி மாதிரி இருக்கார், நீ தப்பாலாம் இடக்கூடாது, அவர் வீட்டுல கூப்பிடு, நம்ம சாப்பாடு எல்லாம் போடலாம் அப்படின்னு. இவர் வராரு, இது சாப்பாடெல்லாம் போடுறா. திரும்பி அவருக்கு அந்த இதுல ஐயோ நான் தப்புக்கு மேல நான் தப்பு பண்றேனே, ஏன் எனக்கு இந்த புலன்லாம் அடக்க முடிய மாட்டேங்கிறது ரொம்ப வருந்துறார். ஆனா அவரால் முடியாம தான் அந்த மாதிரி பேசுறாரு பண்றாரு. அப்போ அவர் சொல்ற, நீ ஒரு பின் அந்த கொண்டையெல்லாம் போட்டு அந்த ஏதோ பின் ஏதோ கொடு அப்படின்னு. என்ன கேட்டா, நான் அந்த கண்ணை நான் இது குருட்டா நானே இந்த இது என்ன சொல்வா அதை இது ஹார்ம் பண்ணி நான் என் கண்ணை நான் குருடாக்கி விடுறேன் அப்படிங்கிறாராம். அது பண்ணி அவர் என்ன இந்த கண்ணு இருக்கிறதுனால தானே நான் பாக்குறேன் இல்லையா, அதனால தானே எனக்கு இந்த என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாம அந்த ஒரு ஆசை காம வெறி எல்லாம் வருது இல்லையா, நான் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு தென் ஹி லெட் அ வெரி பயஸ் லைஃப் லேட்டர். இது ஒரு ஸ்டோரி, பில்வமங்களா தாக்கூர். இதுல என்னன்னா இது இந்த பொண்ணு வந்திருக்கா இல்லையா, அந்த இது ப்ராஸ்டிடியூட்டா வந்தவ எப்படின்னா, அவ இந்த போன ஜென்மத்துல அவ என்னது அந்த இது இருந்தா இல்லையா பிரின்சஸ், யாரு செத்து போனாலும் அவதான் ப்ராஸ்டிடியூட்டா அவளுக்கு புத்திமதி சொல்லியிருக்காரு. அடுத்த ஜென்மத்துல என்ன ஆச்சுனாக்கா அவ இது புத்திமதி சொல்லி, அப்ப என்னன்னாக்கா என்ன செயல்ல இருந்தாலும் யாரோ ஒருத்தர் சொல்றானாக்கா அந்த சொல்லல இவரும் கேட்டுண்டு விடுறா. அப்ப அந்த டைம்ல என்னன்னாக்கா அந்த ப்ராஸ்டிடியூட்டா இருந்தவ கூட குரு மாதிரி குரு ஸ்தானத்தை ஆயிடுறா. ஏன்னா அவ சொல்லிதான் இவர் திரும்பி வாழ ஆரம்பிச்சிட்டா. சோ இந்த ஒரு ஸ்டோரி அப்படி போயிட்டு இருக்கு. அப்ப அதுக்கப்புறம் ஹி லெட் அ ப்ராப்பர் இந்த லைஃப், கண்ண அவரே இது பண்ணிட்டு விட்டார் அப்படின்னு அந்த ஸ்டோரி முடியாது. ஓகே, இது ஒரு ஸ்டோரி இருந்தது. நம்ம திரும்பி அப்புறம் அந்த இதுல நான் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ எனிபடி கேன் அது பில்வமங்கள தாக்கூர்னு கொடுத்தா இன்னும் டீட்டெயிலா நீங்க படிக்கலாம். ஓகே, அப்புறம் இது நம்மளோட இது இஸ்கான் மங்களூரோடு நம்ம டெம்பிள் கட்டுறோம் இல்லையா. சோ நிறைய சேவாலாம் இருக்கு. சேவானா எப்படின்னா, இப்ப இன்னும் சிம்பிளிஃபை பண்ணிருக்கா. சுதாமா சேவான்னு சொல்லிட்டு நிறைய ஆரம்பிச்சிருக்கா. மாசம் 500 ரூபாய் அந்த மாதிரி கட்டுறாப்புல. இதை எகைன் கம்பல்சரி இல்ல, டோன்ட் டேக் இட் இந்த அதர்வைஸ். டெம்பிள் கட்ட நீங்களே எல்லாருமே எல்லாம் தானம் தர்மம் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம் இல்லையா. ஆனா இனிமேதான் 16, 17 சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். எங்க தானம், எங்கெல்லாம் தானம் பண்ணோம், இது பாத்திரம் அறிந்து பிச்சை இடம்லாம் சொல்றோம், எல்லாம் இதுல இருந்து எடுத்ததுதான். இதுலயே வருது ஸ்லோகால. எந்த இடம் பார்த்து சமயம் பார்த்து ஆளை பார்த்து தான் கொடுக்கணும் அப்படின்னு. சோ இது சுதாம சேவான்னு ஒண்ணு இருக்கு, அது 501. அப்புறம் 1001 இருக்கு, அது கூர்ம சுதாமா. அது மாதிரி நிறைய இருக்கு. நம்ம இதுல போனா உங்களுக்கு குழுக்க ஏதாவது தோணி ஏன்னா இது பண்றதுனால டெம்பிள். இப்ப நான் சேர்ந்த சமயத்துல டெம்பிள்லாம் இருக்கல. சோ இட் வாஸ் சிம்பிள். அந்த மாதிரி இந்த சேரிட்டியோட எல்லாம் போடும் இல்லை. அப்போ எங்களுக்கு தெரியாது. அப்போ நான் ஐ பிகேம் இது லைஃப் மெம்பர்ஷிப், இன்டர்நேஷனல் லைஃப் மெம்பர்ஷிப் சொல்லிட்டு. ஏன்னா நிறைய புக்கு கிடைக்கும் சொன்னாங்க. அது ஒரு நிமிஷம் நான் இதை முடிச்சு விடுறேன். ஹரே கிருஷ்ணா, ரெக்கார்டிங் முடிச்சு விடுறேன்னா இது ஹரே கிருஷ்ணா எங்க போச்சு ரெக்கார்ட் ஆனாலும் ஒண்ணும் இல்லை. நான் இந்த கோயிலை பத்தி தான் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா, ஸ்டாப் ரெக்கார்ட்.